டாக்டர் நவீன் பாலாஜி அவர்களின் மருத்துவ அதிசயங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்றவர்களின் அனுபவங்களை தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ். என்னுடைய பேர் பாலாஜி. நான் கொளத்தூர் சென்னையிலேருந்து வரேன். எனக்கு இந்த சளி பிரச்சனை வந்து ஒரு 5 இயர்ஸாக இருந்தது. வேறு எங்கெங்கேயோ டாக்டர்கிட்ட போனேன், ஒன்றும் சரியாகலை. கடைசியாக அங்கே நவீன் சார்கிட்ட வந்தேன். ஒரு 25 டேஸ் மெடிசன் சாப்பிட்டேன். இப்போ இரும்பல் கம்மியாக இருக்குது, பட் உடம்பு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. என்னுடைய வெயிட் வந்து 3 கிலோ கம்மியாக இருக்குது. சாருக்கு ரொம்ப நன்றி. என் பேர் சீதா. இதுமாரி எல்லா டாக்டர்கிட்டையும் போயிட்டு வந்தோம், எங்கேயுமே சரியாகலை. நாங்கள் டிவி பார்த்து வந்தோம், இப்போ சுமாராகுது, இப்போ தூங்குறாரு. நன்றி. ஹெர்போ கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்.